உங்கள் ரமேஷ் பாலு, பிஇ சிவில் இன்ஜினியர். நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஏ ரிஜிஸ்டர்னால் என்ன, அதனுடைய முக்கிய பயன் என்ன சொல்லிட்டு தான் இந்த பதிவில் நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். ஏ ரிஜிஸ்டரோட தமிழ் வார்த்தை பார்த்திங்கன்னா பதிவேடு. இப்போது ஏ ரிஜிஸ்டர்னால் என்னென்னா, கிராம கணக்கு ஆவணங்களில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆவணம் தான் இந்த ஏ ரிஜிஸ்டர். இந்த ஏ ரிஜிஸ்டரை கிராமத்தோட சட்ட புத்தகம்னு சொல்கிறாங்க. எதுக்காக இந்த ஏ ரிஜிஸ்டரை கிராமத்தோட சட்ட புத்தகம்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு கிராமம் எப்படி உருவாச்சு, அந்த கிராமம் எப்போ உருவாச்சு முதல் கொண்டு எல்லாமே இந்த ஏ ரிஜிஸ்டரில் இருக்கும். சரிங்களா? இந்த ஏ ரிஜிஸ்டர் எப்போ நம்மளுக்கு பயன்படணும்னா, நம்ம ஒரு இடம் வாங்குகிறோம், அந்த இடம் பார்த்திங்கன்னா 1980க்கு முன்னாடி ரிஜிஸ்டர் ஆயிருந்ததுன்னா அந்த இடத்த நம்ம வாங்கும்போது கண்டிப்பாக ஏ ரிஜிஸ்டர் நம்ம பார்த்தாகணும். என்ன காரணத்துக்காகனா, 1980க்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஆவணம் எல்லாமே பார்த்திங்கன்னா மேனுவலாக இருந்ததை கம்ப்யூட்டரைஸ்டாக மாற்றி யூடிஆர்எஸ் பட்டாவாக கொடுத்தாங்க. அப்போ என்னென்னா, புதிய சர்வே நம்பர் உருவாச்சு, புதிய கிராமங்களை இணைச்சாங்க. சரிங்களா? இந்த காரணத்துக்காக தான் நம்ம 1970 இல்லை 1960 இடைப்பட்ட காலத்தில் ரெஜிஸ்டரான ஒரு டாக்குமெண்ட்டு அந்த இடத்த நம்ம வாங்கும்போது கண்டிப்பாக இந்த இடத்துக்கு உண்டான சர்வே நம்பர் இதுதானா, இந்த இடத்திற்கு உண்டான புதிய சர்வே நம்பர் இதுதானான்னு சொல்லிட்டு நம்ம கிளியராக நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா, நம்ம ஏ ரிஜிஸ்டரை பார்த்தா மட்டும்தான் நம்மளுக்கு கிளியராக புரியும். சரிங்களா? இப்போது இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது, இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.